உங்களுக்கு தெரியுமா நம்ம இந்தியா தான் ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் எர்த்குவேக் ப்ரோன் கண்ட்ரியா இருக்குதுன்னு. நம்ம இந்தியால 59% லேண்ட் எர்த்குவேக் வர்றதுக்கு அதிகமா சான்ஸ் இருக்குது. எர்த்குவேக் வந்துச்சுன்னா ஒண்ணு வீட்ல இருந்தா வீட்லயே இருங்க, வெளியில இருந்தா வெளியிலே இருங்க. நீங்க இதை தவிர்த்துட்டு அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி வந்தீங்கன்னா எர்த்குவேக்கால ஏதாவது வெயிட்டான பொருள் உங்க மேல விழுறதுக்கு அதிகமா சான்ஸ் இருக்குது. நீங்க எர்த்குவேக்கால வீட்டுக்குள்ள இருந்திருந்தீங்கன்னா இந்த 3 வழியை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. டிராப், கவர், ஹோல்ட் ஆன். இதுல டிராப்னா நீங்க ஏதாவது பர்னிச்சர், சேர் இல்ல ஏதாவது சாலிட் பொருளுக்கு கீழே போய் இருந்துக்கிடுங்க. அப்பதான் ஏதாவது லூஸ் மெட்டீரியல் உங்க மேல விழாம பாதுகாத்துக்கிடலாம். இதுல ரெண்டாவது கவர்னா உங்க வீட்டுல ஏதாவது சாலிட் பர்னிச்சர் இல்லனா உங்க கையால உங்க தலையை நல்லா கவர் பண்ணிக்கிடுங்க. ஹோல்ட் ஆன்னா நீங்க ஏதாவது பொருளுக்கு கீழே மாட்டி இருந்தீங்கன்னா அதை நல்லா டைட்டா பிடிச்சுக்கிடுங்க. முக்கியமா காங்கிரீட் வால், விண்டோல இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. நீங்க எர்த்குவேக் வரும்போது வெளியில இருந்தீங்கன்னா டாலஸ்ட் பில்டிங், பெரிய மரம், எலக்ட்ரிக்கல் பவர் கேபிள்ல இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க.